ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மழை ஓவரு. நான் ஒரு தாத்தாட்ட கொடைய கடன் வாங்கிட்டு வந்துருக்கேன். வண்டி பார்க் விட்ட இடத்துல வண்டி பார்க்கிங் விட்டோம் பார்த்தீங்களா பாருங்கள். அந்த குரூப் போதா இந்த பக்கம் ரூட்டு தெரிலன்னு சொல்லிவிட்டு அப்படி போனாங்க. நானும் ஏதோ ஒரு தைரியத்தில் வந்துட்டேன். ஆனால் அதில் ரூட் இருக்கானே கண்டுபிடிக்க முடியல என்னால். ஆனால் இப்படி தான் அந்த கைடு ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. அந்த கைடு என்ன சொல்கிறான்னா, நான் அவங்கள கூப்பிட்டு போகிறேன், அவங்கள கூப்பிட்டு போய் விட்டுடுவேன், ஆனால் எனக்கு 1000 ரூபா கொடுத்துடணும் அப்படின்றான் கருவேப்பைய. அதுவும் 45 நிமிஷத்துக்கு தானா. 45 நிமிஷத்துக்கு 1000 ரூபா. ஓ அப்படி போனால் லிட்டில் ஃபால்ஸு. இப்படி போனால் பிக் ஃபால்ஸு. இப்படி போவோம். ஃபஸ்ட்டு லிட்டில் ஃபால்ஸை பார்ப்போம். கேட்க தானே தெரியல ஒழுங்கா. சத்தம் கேட்குதா? ஃபைனலா உனக்கு கண்டுபிடிச்சேன் ப்ரோ, மினி ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு உயிர் போயிட்டு உயிர் வருதுப்பா. கொஞ்சம் உள்ளே போவோம். எல்லாமே சிங்கிள் ரூட்டு தான். எனக்கே பகிர்ந்து எனக்கு பயம் என்னன்னா ஸ்லிப்பர் தட்டிடுமோன்னு தான் பயம். இங்கே ஒரு குகையாக இருக்குது ப்ரோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. வந்துட்டோம் ப்ரோ. வரேங்க ப்ரோ. வாழ்க்கை வெறித்தனமாக கொட்டுது தண்ணி. பக்கத்தில் போக முடியாது பார்க்கணும். நான் தாத்தா பாவம், என் தாத்தா கொடையை வச்சு நான் வித்தை காட்டிகிட்ருக்கேன். போரே அடா பாவிங்களா. இப்போ பாருங்க இப்போ ஃபால்ஸை வெறித்தனமாக இருக்குது ஃபால்ஸு. மினி ஃபால்ஸு பார்த்தாச்சு. இப்போ மெயின் ஃபால்ஸுக்கு போகிறோம், பெரிய ஃபால்ஸு. நான் பேசுறதே கேட்கல. இதில் எப்படி மோல்டு பண்ணுறது அப்படின்ட்டு அந்த மோல்டு கிட்ட வந்து பேக்கில் மாட்டிக்கிச்சு. இல்லைனா அந்த பேக் இது என் தாத்தா கூட ப்ரோ. எனக்கு பயம் என்னென்னா, நான் வச்சு செடியை தள்ளுறேன் பார்த்தீங்களா, கொடை ஓட்ட வந்துச்சுன்னு வைங்க, அவள் தான் தாத்தா காலி பண்ணுறவர் என்ன. இப்போது ஏதாவது சொல்லணுமா? அது என்ன கோகைன்னு தெரியலையே. அந்த கோகையை பார்த்துருப்போம். எப்போ ஏறி இதில் தானே ஏறுறேன். இப்படி ஏறி ஒன்றா இவ்வளோ குறுக்கலாம். ஏறி வர்றதே தெரியல ப்ரோ, இறங்க தான் கஷ்டமாக தெரியும். நல்லா துண்டுருக்கானுங்க, கண்ட கர்மத்தெல்லாம் துண்டு. ஒவ்வொ ஐயோ, இதை பார்த்து பாம்புன்னு நினச்சிட்டேன் ஒரு செகண்டில். சார் பாம்பு குடியிருக்கும் இடம் என்று நினைக்கிறேன். இங்கே பாருங்க ப்ரோ இடம். இதிலேருந்து ஃபோட்டோ சூப்பராக எடுக்கலாம்.
இந்த ரோட்டில் தான் ப்ரோ வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ப்ரோக்கு ரூட்டு போகிறது வழி தெரில. ஓ பிக் ஃபால்ஸ், இப்படி போனால் பிக் ஃபால்ஸ். பையா பையா ப்ரோ பையா, bro, that side what is there? That side? Huh? Main falls, this big falls. Okay, okay. அப்படி போனால் மெயின் ஃபால்ஸ். நம்ம முதல்ல பிக் ஃபால்ஸை பார்த்துட்டு வருவோம். அடங்கு எப்படி ஏறுவோம் நான்? ஐயோ, அந்த தாத்தா செம்ம டென்ஷன் ஆக போகிறாரு. ஓகே சரி, ஏறிட்டு போங்க. ஏறி ஒருத்தக்குள்ள உசுறு போதியா? இப்படி போகணும். தாத்தாட்ட போயிட்டு இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு கீழே போய் கொடையை கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு திருப்பி மேலே ஏறி வரணும். அந்த மெயின் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு அப்படி போகணுமா? ஏரியா பயங்கரமாக தான் ப்ரோ இருக்குது. ஒரே பாதை தான். பார்க்க இன்னும் நல்லா இருக்குது ப்ரோ கிளைமேட்டெல்லாம். மழை டைமில் ஏறுறது டேஞ்சர் தான். ஏன்னா எது எங்கேருந்து வந்து பார்த்தீங்களா, வைரஸ் காளான். என்ன காளானே தெரில. காட்டுக்குள்ளே வளருதில்ல, முக்கால்வாசி வைரஸ் காளானாக தான் இருக்கும். அரே என்ன ப்ரோ, கொஞ்சம் தான் இது எங்கே போகுதுன்னே தெரில. நானும் போயிட்டே இருக்கேன். அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு ஆள் மாட்டிக்கிச்சு. ஆடா தாத்தாட்ட எப்போ வண்டி விட்டோம்? என்னடா ரூட்டு இது? இறங்கும் போது டங்கு வரைக்கும் போலியா, கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கும் ப்ரோ. எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துல ஏறி வந்துட்டோம் ப்ரோ. அந்த ஆள் ஃபேமிலியோடு கூப்பிட்டு வரான் பார்த்தீங்களா, கொடை தெரியுதா? அந்த ஆள் 1000 ரூபாய் கொடுத்து ஒரு ஃபேமிலி பிடிக்கின்னு வரான் மேலே. நம்ம இந்த ரூட் தான் ஆரமாக மார்க்கை ஃபாலோ பண்ணி அப்படியே மேலே போனால், ஐயோயோ மழை டைமில் வாங்க ப்ரோ, செம்மையாக இருக்குது. ஆனால் என்ன, எல்லாம் நனைஞ்சு போயிடுது, அதான் கடுப்பாகுது. பேக்கில் இருக்கிற ஐட்டம்லாம் நனைஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. இந்த ரெயின் கார்டு இருந்தால் எவ்வளோ பிரச்சனை இருக்காதுல்ல. அந்த பசங்க போட்டுக்கிற மாதிரி ஒரு ரெயின் காரை போட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்துருக்கலாம். உண்மை என்னன்னா ரெயின் கவர் என்கிட்ட இருக்குது, பேக்கில் இருக்கலாம். இந்த ரெயின் கவர் தான் என்னோடய பேக்கை கட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ப்ளூ கலர் கவர். ஆடா என்னடா 1 மணிக்கெலாம் மழை போயிடும்னு சொல்லி கூகுள் சொல்லிச்சு, மழை பெஞ்சுனே இருக்குது.
இந்த கிளைமேட்டில் சொட்ட சொட்ட இருக்குது ப்ரோ. இதுதான் சப்பாத்தி ரொட்டியாக தோணணும். இப்போ ப்ராப்ளம் இருக்காதுல்ல. பார்த்தீங்களா ஒரு பைப் லைனு, இது எதுக்கு இந்த லைன் தெரியல. மழை பெய்யாமல் இருந்தால் தான் ட்ரோன் ஷாட் எடுக்கலான்னு பார்த்தேன். மழை பெஞ்சே திரும்ப நிற்குது. ஓ அடா அடா போக போக ஒத்தடி பாதையாக வருது. ரிஸ்க் இருந்தால் தான் ப்ரோ பார்க்க முடியும். பக்கத்தில் ஒட்டோம் ப்ரோ. என்ன இது ஜோனு மெடிடேஷன் ஏரியா. இங்கெல்லாம் கத்தக்கூடாது, நைனு கத்தக்கூடாது. ஓ வெற்றி துமாரா ஹே, வெற்றி ஆய ஹே. எப்படி வந்தாச்சு. ஆடாங்க அதான் ப்ரோ வந்த ரூட்டு தெரியுதா? பாருங்க கரண்ட்டு கம்பியில் வந்து தட்டையை தொங்க விட்டுருக்கானுங்க மேலே. எங்க அது எங்கன்னு தெரிய மாட்டேங்குதுல. சரிதான் அப்படியே யூட்டன் பண்ணா ஃபால்ஸு ப்ரோ, ஃபால்ஸு. அந்த ப்ரோஸ் அங்கேருந்து அந்த கேரளா பசங்க ஆளை காணும்பா. நம்ம இப்போ நான் அழகாக சொன்னேன் என் கூடயே வாங்க ப்ரோ நம்ம பார்த்துடலாம் மேலே அப்படின்னு கேட்கலாம். ஸோ எப்படி போனாலும் ஃபால்ஸ் போகலாம். ஆனால் எப்படிக்கா போகுதுன்னா தெரில. உள்ளே குகை இருக்குது ப்ரோ, உள்ள கம்சியான குகை இருக்குல்ல. அது உள்ளே போய் பார்ப்போம். முடியலடா. நமக்கு பிரச்சனையே மழை தான் ப்ரோ. மழை தான் லைட்டாக தெரிஞ்சு கடுப்பு. எல்லாமே பேக்கெல்லாம் நம்பிச்சேன் தெரிஞ்சு போயிட்டு எல்லாத்தையும் காய விடணும். கிளைமேட் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாரல் பயங்கரமாக அடிக்குது. உள்ளே போவோம். இவ்வளோ தண்ணி நான் எதிர்பார்க்கல ப்ரோ. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. தண்ணி கொட்டி மேலேருந்து அப்படியே ஜூசி மாதிரி கீழே விழுது. அதில் மிஸ்ட்டு க்ரியேட் ஆகுது. அந்த மிஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஃபாகு க்ரியேட் ஆகுது காரணமா இல்லை. ஃபாகு வந்து டெம்பரேச்சர்னால இங்கே உருவாகும். மிஸ்ட்டு வந்து நல்லா இருக்கு ப்ரோ. ஆனால் செம்மையாக தண்ணி ஐஸ் கோல்டில் இருக்குது. அடங்கு எப்படா போட்ட அப்படி இவ்வளோ சில்லு இருக்குது தண்ணி. வந்துடுறேன் தாத்தா கூட எகிரியும் போலியே. போடா இங்கே தாண்டா மழை இல்லை. அங்கேயும் லைட்டாக சாரல் இருக்குது ப்ரோ. ஆனால் இங்கே பாருங்க ப்ரோ. ஓ தண்ணி பட்டு தெரிக்குது. மேலேருந்து ஒரு கல் வந்தால் கூட தெரியாது போல் அப்படி இருக்கு. இன்னும் கொஞ்சம் உள்ளே போவோம். ஆனால் ஃபுல்லாக கூலிங்காக தான் இருக்குது ஏரியா. அடங்கும் தப்பா வச்சுனே. சாரி அந்த பசங்க வந்துட்டாங்க ப்ரோ, கேரளா பசங்க. தாத்தா கூட எகிரிடும் போல.
சரியான விஸ்ட் ப்ரோ. அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போயிடலான்னு பார்க்குறேன், ஆனால் போக முடியுமான்னு தெரியல. ட்ரை பண்ணோம். தண்ணி இவ்வளோ சில்லுன்னு இருக்கு, இவ்வளோ ஃபோர்ஸாக வேறு இருக்குது. பார்க்கச்சு கம்மியாக போகிற மாதிரி தான் தெரியுது, ஆனால் சரி ஃபோர்ஸில் போகுது. ஆனால் கூகுள் சொன்ன மாதிரி 1:30 மழை பெய்யல ப்ரோ, வெறும் சாரல் தான். பாருங்க, அந்த இடத்துல நிற்க முடியல. அப்படியே ஃபுல்லாக நினச்சிட்டேன் நான். ஃபுல்லாக கைகையில் எல்லாம் பேக்கெலாம் ஃபுல்லாக நெஞ்சு போச்சு. இப்போது முடிஞ்சால் ட்ரோன் ஷாட் எடுக்கிறேன். ஓகே, ரிட்டர்ன் போகும்போது பார்ப்போம். அது கீழே அந்த பைப் போகிறது வந்து இங்கே தண்ணி ஆட்டையை போடுறது ப்ரோ, தெரியுதாங்க? அந்த இடத்துல தெரிஞ்சு பாருங்கள், தண்ணியை வந்து பைப் வழியாக எடுத்து டேங்க்கில் பிடிச்சி ஆட்டையை போடுறாங்க. ஆட்டையை போடுறாங்கன்னு சொல்ல முடியாது, இங்கே இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இதுதான் ஒரே ஆதாரம் வாட்டருக்கு. ஆனால் வாட்டரு சும்மா கிறிஸ்டலாக இருக்குது. தண்ணி வீழ்ந்தோடனே அப்படி தெரியுது, அங்கெல்லாம் நிற்க முடியல, அவ்வளோ தண்ணி. சும்மா பட மூஞ்சில் அடிச்சு. பேக்லாம் ஃபுல் ட்ரை, நஞ்சு போச்சு. ஏதா உள்ளே இருக்கிறதே தெரிஞ்சு பாருங்கள், அந்த அளவு நஞ்சு போச்சு பேக். முதல்ல வந்து அந்த ரூட் வழியாக வந்தோம். இப்போ வந்து இப்படி ஒரு ரூட் இருக்கான் இந்த வழியில், அதாவது லெஃப்ட் சைடில். அதாவது இந்த ரூட்டை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ அதான் இந்த ரூட்டை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு போகிறேன். இது எப்படி இருக்குது, ஓகேவா இல்லையான்னு பார்க்கலாம். பார்த்தால கோட்டர் வெரி டேஞ்சர். கம் பண்ணியாச்சு. தாத்தா டென்ஷன் ஆக போகிறாரு. தாத்தா கூட எடுத்துக்கிட்டு வந்துட்டு 1 ஹவரில் வந்துட்டு தம்பி அப்படின்னு கொடுத்தாருங்கிட்ட. நான் வந்தே 2 மணி நேரம் ஆக போகுது. தாத்தா அவ்வளோதான், நீங்கள் நம்மளை மர்டர் மார்கா வாங்க போகிறாரு எனக்கு தெரிஞ்சு. கீழே போவோம், பார்த்துருவோம். இந்த ரூட்டு நல்லா இருக்குது ப்ரோ, சரிங்களா? ஃபுல்லாக அந்த பைன் ட்ரீஸ் தான். இது என்ன ட்ரீன்னு தெரில, பைன் ட்ரீ தான் நினைக்கிறேன். இதே ரூட்டில் தான். என்ன கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது அதுவே. ஃபால்ஸு மூணாரில் ஜாதுவார் வாட்டர் ஃபால்ஸ்ன்னு நினைக்கிறேன், பேர் வந்து போச்சு. ஸ்கிட்டர் ஜஸ்ட் மிஸ். இந்த இது நல்லா இருக்குன்னு நானுங்க, அதுதான் தெரிஞ்சு சூப்பராக இருக்குது. இது எப்படி வலிக்கு விழுவோன்னு தெரியாமல் போயிட்டுருக்கோம். இட்ஸ் டேஞ்சர். பயமே தாத்தா தான் ப்ரோ. தாத்தாட்ட கொடை வாங்கிட்டு 1 ஹவரில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தவன் அரே மென்டல் எங்கே போய் துவஞ்சு அப்படின்னு போகிறாரு. ஓ இப்படியும் போகுது, இப்படியும் போகலாம். இப்படி போவோம் படிக்கட்டோடத்துக்கு. இது வேறு சேராக இருக்கு வேறு, அதனால் படிக்கட்டு இஸ் பெஸ்ட்டு. அந்த 3 பைத்தியங்க வந்து இந்த ரூட்டில் ஏறி இருக்குங்க. அதான் இப்போ ரூட்டு தெரியாமல் அங்கே நின்று முடிச்சிட்டு இருக்குதுங்க. அந்த இதில் ஏறி மேலே வந்துட்டு அங்கே ரூட்டு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்குதுங்க. ஒட்ட படிக்கட்டால் அழகாக போட்டுருக்கானுங்க. சரி லேடிஸோடு சுற்றுறான்ல, போய் சுற்றி சுற்றணும். நல்ல இடம். ஏரியாவில் குட்டி குட்டியாக கடைங்க வருங்க, ரொம்ப கஷ்டமாக வருங்க. டேங்க்லேருந்து அங்கேருந்து தண்ணி எடுத்து டேங்க்கில் யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ரஷ்யன்ஸ்லாம் வந்திருக்காங்க. ரஷ்யன்ஸ்லாம் 2-3 கப்புள்ஸு. ஹிந்திக்காரங்க நிறைய பேர். ஹிந்திக்காரா புதுசாக புஸ்க்குன்னு இருக்கான். அரே அட்டைப்பூச்சி ப்ரோ, அட்டைப்பூச்சி ஐ திங்க். அம்மா ஐயோ ஐயோ ஆமாம், அட்டைப்பூச்சி டேஞ்சரஸ். இவ்வளோ பேர் அட்டைப்பூச்சி தான் பார்க்குறேன். Oh, going down, no problem. You can make it. Mana தாத்தா போவோம். தாத்தா சிங்கிள்ஸ் தான் ப்ரோ. ஆப்பிள் மரம் ப்ரோ, ஃபுல்லாக பாருங்க. ஆப்பிள், பச்சை ஆப்பிள். இதுக்குள்ளே போகலாமான்னு தெரியல. முதல்ல ரூட்டு தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஆப்பிள்லாம் சூனியெல்லாம் வச்சுருப்பாங்க போலியே. ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே என்ன அது ரெட் கலர் எதுவும் மிதக்குது அங்கங்கே பார்த்திங்களா? லைவ் ஆப்பிள் ஃபீடிங். ஓ இங்கே ரெட்டு. பிக்கும் போது இருந்துட்டான்னு வைங்களேன், கயிற்று மேலே வந்து அடிக்க போகிறான். ஊரம் விட்டு தோட்டத்துக்குள்ளே பிச்சுன்னுக்குறோம். ஃபுல்லாக ஆப்பிள் தான் ப்ரோ, எல்லாமே ஆப்பிள் மரம் தான். சீரியஸாக எனக்கு வழி தெரில, எப்படி போகிறேன்னே தெரியாமல் போயிட்டுருக்கேன். அடங்க நான் வந்த ரூட்லேயே வந்துக்கலாம் ப்ரோ. பாருங்க, இது எந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகுதுன்னே தெரில. நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். கடைசியில் மெயின் ரோடு கூப்பிட்டு போனால் சரி. சோபா இப்போ அதை நோக்கி தான் போகிறேன். அந்த ரிவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நோக்கி அப்படியே இறங்குறேன் கீழே. ஒரு ரூட்டு போகுது. அந்த ஹிந்திக்காரன் சொன்னான், ஓ பையா ரைட்டு போ அப்படின்னு. அவன் பேச்சை கேட்டு ரைட் வந்த பார்த்தீங்களா, என்ன சொல்லணும். ஆப்பிள் காட்டுக்குள்ளேயே சுத்த விட்டாங்களே. வயிறு ஃபுல்லாக ஆப்பிள் சாப்பிட்டாச்சு ப்ரோ. 5-6 ஆப்பிள் சாப்பிட்டேன் தெரிஞ்சு. கண்ணுக்கு முன்னாடி அழகாக இருக்கும்போது எப்படி எடுக்காமல் இருக்க தோணும். ஆட்டையை போட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. தாவணும் போல. லிங்கா தாவு. எப்படியோ கஷ்டப்பட்டு மெயின் ரோடுக்கு வந்துட்டோம் ப்ரோ. ஆனால் இப்போ மெயின் ரோட்லேருந்து எப்படி நான் கீழே இறங்க போகிறேன்னு தெரில. மெயின் ரோட்லேயே வானத்தில் இருக்கேன் நான். வெற்றி, மகா வெற்றி. வெற்றின்னு சொல்லி முடிக்கல, தவறிடுச்சு.
ஓகே, அந்த ஃபால்ஸ்லேருந்து கிளம்புறோம். இந்த வெயில் காலில் அடிச்சிருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சீரியஸாக ப்ரோ, இந்த வெயில் காலில் அடிச்சிருக்கணும். காலில் அடிச்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துருக்கலாம். அந்த தாத்தாவை அர்ஜென்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லாமல். தாத்தா அவர் எதுவும் சொல்லலை, ஓகேன்னாரு. சுற்றி வந்ததுக்கு வந்து ஏன் ஷார்ட் ரூட் இருக்குது, ஏன் அப்படி வந்த அப்படின்னாரு. ஓகே, வேறு எதுவும் சொல்லலை. நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் ப்ரோ பேசுனாங்க. ஹஸ்பண்ட் அவர் எந்த ஊருன்னு தெரில, ஆனால் ஒய்ஃபு இந்த ஊர் ஆளுங்க தான். ஒய்ஃப் இந்த ஏரியா ஆளுங்க, ஆனால் ஹஸ்பண்ட் யாருன்னு தெரில. ஹஸ்பண்ட் வந்து எந்த ஊருன்னு தெரில. அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் இமாச்சல் இருக்க மாட்டார், டெல்லி அந்த மாதிரி ஏரியாவில் ஆள் மாதிரி தெரிறாரு அவர் பார்க்க. அவருக்கு இந்த ஏரியா பிடிச்சி இங்கே வந்துட்டார் போலக்குது. இந்த ஏரியாலேயே செட்டில் ஆகிட்டார். இட்ஸ் குட். வெயில் அடித்தா அவர் கடுப்புன்னு நான் போய் முதல்ல இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் காய போடணும். இந்த பேண்ட் ஈரமாயிடுச்சு, மலையில் எல்லாமே ஈரமாயிடுச்சு ப்ரோ. உள்ள ஃபால்ஸு நிஜமாகவே ஒர்த்தான ஃபால்ஸு. என்ன பக்கத்தில் தான் போக முடியல, புயல் காற்று அடிக்குது அந்த இடத்துல. போனாலும் நிற்க முடியல, அடிக்கிற காற்றுல வந்து நம்மலாம் பறக்காசு ஆகிட்டுருக்கோம். பறக்கணும். இன்றைக்கி முக்கியமான வேலையெல்லாம் முடிஞ்சது எல்லாமே. ஃபால்ஸ் போயாச்சு, அப்புறம் ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒன்று வாங்கியாச்சு, அதுக்கு ஃபைல் மாற்றணும். ஹார்ட் டிஸ்க் வீட்டிலே இருந்தது ப்ரோ, தேவையில்லாமல். சரி நான் ஸ்பேஸ்லாம் கரெக்டாக இருக்கும் பத்தோம் அப்படின்னு ஒரு கொழுப்பில் வந்துட்டேன். அந்த ஹார்ட் டிஸ்க் இருந்ததுன்னு வைங்களேன், இந்நேரத்துக்கு எல்லா ஃபைலும் அதுலேயே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்திருப்பேன். பிரச்சனையே ப்ராப்ளமே இருந்திருக்காது. அதோட லேப்டாப் எடுத்துகிட்டு வந்தோன்னா இன்னும் ப்ராப்ளமே இருந்திருக்காது. யார் இதெல்லாம் எதிர்பார்த்தா சடனாக கிளம்புனா இது. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். எல்லாமே காயுது ப்ரோ, நல்லா காற்று அடிக்குது. சில்லு சூடாக இந்த என்ன வாமான காற்று. இனி கூகுள் சொல்கிறத நம்பணும் ப்ரோ. இந்த டைம் போயா நல்லா இருந்திருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா. நான் கேட்டேன்னா காலையிலேயே போகணும் நின்றுனே அடம் பிடிச்சனே. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கன்ஃபார்மாக கூகுள் பேச்சை கேட்டு தான் போகணும். கரெக்டாக சொல்லிச்சு, அது 1 மணிக்கு மேலே மழை இருக்காதுன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி 1 மணிக்கு மேலே மழை இல்லை. நாளைக்கு லேயில் மழை இருக்குன்னு சொல்லுது. நம்பலாமா வேணாமா, இல்லை அது கதை கொடுக்குதான்னு தெரில. பான் பிரெட் இந்த ஏரியாவில் செல்லிங் பண்ணுற பிரெட்டு. அட அங்கே ஒரு போலீஸ் அக்கா நம்மளே பார்க்குது. இவன் போகிறானா இல்லை போய் கைத்து மேலே அடிச்சு இழுத்துன்னு வந்துடலாமா. அதனால் ரொம்ப நேரமாக இங்கே தான் பார்த்துட்ருக்காங்க. அதனால் பைக் யூட்டான் நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு இன்னொரு நாள் பார்ப்போம் ப்ரோ. ஒரு குரூப் இறங்குச்சு கீழே. சரி இறங்குச்சே நம்மளும் போகலாம் அப்படின்னு நினச்சி இப்போ இறங்கலான்னு போனேன். அந்த குரூப்பு திடீர்னு மேலே ஏறிடுச்சு. போலீஸு அங்கே வந்து பார்த்துக்கு இது செயினை சுற்றி என்னையே முறைச்சிருந்ததா, அதான் ரிட்டன் வந்துட்டேன். நம்ம சேஃப்டியாக இருக்கணும்ல, நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம் இல்லை ப்ரோ. இதான் இங்கே ஒருத்தர் ஆனால் ஆட்டம் ஆடுது பாருங்க. ஏற போகிறோம். ஏறி போடா அடே. ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையா இங்கே? செயின் ஸ்ப்ரே இருக்கான்னு கேட்பமா. செயின் ஸ்ப்ரே இருக்கா? வெற்றி ப்ரோ, வரேன்யா. ஊரே தேடணுண்டா செயின் ஸ்ப்ரேவா, எங்கேயுமே கிடைக்கல. பரவாயில்ல, கடைசியில் இவனாவது வச்சுருக்கானே. அதாவது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கட்டிங் போட்டிருக்கான் ப்ரோ. காலங்காத்தாலே ஸ்மெல்லு தாங்க முடியல. கடைக்குள்ளே போகிறாங்க, 2 பேர் இருக்கானுங்க, 2 பேருமே ஒரு கட்டிங் போட்டு இருக்கானுங்க காலங்காத்தால். என்ன பண்ணுறதா இவனுங்களை வச்சுக்கிட்டு. ஸோ வெரி சேட். இங்கேயும் அதே தான், லைட்டாக போட்டு உட்காந்துன்னுக்குறானுங்க அப்படியே.
அரே வண்டி என்னன்னு தெரில, திடீர்னு ஸ்டார்ட் ஆகுது, திடீர்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஒருவேளை ஹை ஆல்டிடியூடில் இருக்கிறதுனால கிளைமேட்டுக்காக அப்படி மாறுதோ என்னமோ. வாட்டர் வாஷ் இங்கே எல்லா கடையும் இருக்குது ப்ரோ, எல்லா கடையும் இருக்குது. ஆனால் இங்கே என்னன்னா எம்ஆர்பி ரேட்லேருந்து ஒரு 20 ரூபா 10 ரூபா தான் குறைச்சி கொடுக்குறானுங்க. நீங்கள் அங்கேயே வாங்கினீங்கன்னா நல்ல ரேட்டில் வாங்கலாம், ஆனால் இங்கே வாங்கினீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டில் தான் வாங்கணும் எது வாங்கினாலும். ஒரு செயின் ஸ்ப்ரே அங்கெல்லாம் ஒரு 180 190 200 அப்படி தான் இருக்கும். இங்கே 270. அந்த எம்ஆர்பிலேருந்து 3 ரூபா கம்பெனி கொடுத்தான். சரி விடுங்க, அர்ஜென்ட்டுக்கு இந்த இடத்துல வந்து அர்ஜென்ட்டு கிடைக்கவும் கிடைக்காது. 20 ரூபாவில் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி நானும் கொடுத்துட்டேன்.